எல்லாருக்கும் வணக்கம். நான் வர்ணிகா ஸ்ரீயோட அம்மா பேசுறேன். பாப்பாக்கு இப்ப 9 months ஆகுது. நிறைய பேர் பாப்பாவுக்கு டொனேட் பண்ணிட்டு இருக்கீங்க. பாப்பாவோட வீடியோஸ் டெய்லி நாங்க இன்ஸ்டாகிராம்ல போஸ்ட் பண்ணிட்டு தான் இருப்போம். நிறைய பேர் பார்த்துட்டு ரீச் பண்ணிட்டு தான் இருக்கீங்க. வியூஸ் அதிகமா போகுது. பட் ஃபண்டு ரொம்ப கம்மியா தான் கலெக்ட் ஆயிருக்கு. நிறைய பேர் மெசேஜ் பண்றீங்க, கால் பண்ணியும் பேசுறீங்க. ஜிபே நம்பர், போன்பே இதுல லிமிட் காட்டுது, உங்களுக்கு அமௌண்ட் போட முடியலன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. எல்லா வீடியோலயுமே பாப்பா அது மிலாப் QR நாங்க கொடுத்துருக்கோம். அதுல நீங்க எல்லாரும் இதுக்கு டொனேட் பண்ணீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். மிலாப் QR மூலமா நீங்க டொனேட் பண்ணீங்கன்னா அது பாப்பாவோட அக்கௌண்ட்டுக்கே டைரக்டா வந்துடும். உங்களுடைய ஒரு நாள் டீ செலவு நீங்க எங்க குழந்தைக்காக டொனேட் பண்ணீங்கன்னா கூட என் குழந்தை உயிர் பழிச்சு நல்லபடியா இருப்பாங்க. தயவு செஞ்சு என் குழந்தைக்கு மிலாப் மூலமா டொனேட் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப நன்றி.